ஹலோ கைஸ், ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ் இயர்ஃபோன் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. நம்ம ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக நம்ம வந்து ட்ரிப்பு போகிறப்போலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராச்சும் எமர்ஜென்சியோ அம்மாவோ யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உரமுன்னு எடுத்துகிட்டு அட்டன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இதோட ரிவ்யூ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ அன்பாக்சிங் பண்ணோன்னே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் எனக்கு அந்த பாக்ஸ்லாம் வரல, ஒரு பேக்கேஜ் மாதிரி தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆன்லைனில் தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான். இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஜொமேட்டோ ஓட்டு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா. ஸோ அப்போல்லாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் அங்கே போய் நின்றுட்டு ஆர்டர் கொடுக்குறப்ப கஸ்டமருக்கு கால் பண்ணிவிட்டு ஸோ நம்ம ஹெல்மெட் எடுத்துகிட்டு கால் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் பிரச்சனை தான். அதேமாரி ஒவ்வொரு டைமும் ஹெல்மெட்குள்ளே மொபைலும் வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் இந்தமாரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹெல்மெட் கைட்டாமல் அப்படியே நம்ம ஓட்டிகிட்ருக்கலாம். அதேமாதிரி எமர்ஜென்சி ஏதாச்சும் கால் வந்தாலும் அட்டன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, ஸ்பான்ச்சு ஸ்க்ரூலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஏதாச்சும் உடஞ்சிச்சின்னா தேவைப்படும், இல்லைனா வந்து கிடைக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேனுவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ மேலே இருக்கிறது பார்த்திங்களா, அந்த இது கைட்டிட்டு அதுக்குள்ளே ஸ்க்ரூ இருக்கும். ஸோ ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு கொஞ்சம் பொறுமையாக கைட்டுங்க. இந்தமாதிரி கேஜெட் வாங்குறப்ப நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு 1200 300 இருந்துச்சு. ஸோ எனக்கு சரியாக தெரியல. நான் ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறேன். வாங்கியே கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் 2 வீக் ஆகுது. ஸோ கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ சொல்கிறப்போ அப்படியே நம்ம வந்து வீடியோ போட்டுடலாம், அன்பாக்சிங் வீடியோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இவ்வளோ நாள் வந்து போடாமல் வச்சுருந்தேன். ஆல்ரெடி நம்ம வந்து மைக் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்தமாதிரி டேப் ஒட்டி. ஸோ இது கூடவே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அட்டன் பண்ணுறதுக்காக சைடில் வச்சிடலாம். ஏன்னா வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வச்சா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அட்டன் பண்ணுறதுக்கு. கிளச்சு நம்ம பிடிக்க சைடில் நீங்கள் வைக்காதீங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வைக்காதீங்க. ஸோ அதனால் த்ராட்டில் கொடுக்குறப்ப நீங்கள் அந்த த்ராட்டில் எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் எப்பயுமே ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஓகேவா. அப்புறம் ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு ஸோ அந்த பிளாக் கலர் 2 இருக்கும், ஸோ அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. வாட்டர் ப்ரூஃப் தான், எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சார்ஜிங் போட்டு அதிலே கொடுத்துட்றாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு நார்மலாக லேப்டாப்லேயோ யூஎஸ்பி தான், அதை அப்படியே கனெக்ட் பண்ணி ஜஸ்ட்டு கொஞ்ச நாள் சார்ஜ் ஏறினாலே போதும். எனக்கு ரொம்ப நாளாக இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு 1 வீக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 1 டைம் மட்டும் ஒரு 1 ஹவர் போட்டேன், இன்றைக்கி வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆனால் 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணல, ஆனால் இன்றைக்கி வரைக்கும் சார்ஜ் நிற்கிது. அதுக்காக தான் சொல்ல வரேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்ச் கொடுத்துருந்தாங்க ஹெல்மெட்டில். இந்த ஹெல்மெட்டில் ஸ்பீக்கர் ஆப்ஷன் இருக்குது. ஸோ மற்ற ஹெல்மெட்டில் எப்படின்னு தெரியல, இந்த ஹெல்மெட்டில் இருக்குது. சில ஹெல்மெட்டில் இருக்காது. ஏன்னா நான் பிளாக் கலர் ஒன்று வெகா ஒன்று வச்சுருக்கேன், அதில் கிடையாது. அதில் ஸ்பான்ச் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு நான் அதில் ஒட்டிட்டேன். சைடில் உங்களுக்கு மைக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வழியாக நீங்கள் பேசிக்கலாம். ரைட்டும் லெஃப்ட்டும் நீங்கள் வந்து மைக் வந்து ஒட்டிட்டு ஸோ உங்கள் ஸ்பீக்கர் ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க பேசுகிறதுக்கு. நான் வந்து எப்படி சொல்கிறது, நார்மலாக என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி நார்மலாக மொபைலில் பேசுகிற மாதிரி தான்டா இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஒயரிங் மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி என்கிட்ட இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது மேலே ஒட்டிட்டு பிளாக் கலரில் தெரியுதா. ஸோ இது அப்படியே அங்கே ஒட்டிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு இந்தமாரி ஹெல்மெட்டில் வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஸ்பீக்கர் வைக்கிற ஆப்ஷனு. ஸோ மற்ற ஹெல்மெட்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்னு தெரியல. நான் இன்னொன்று வெகா ஹெல்மெட்டில் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன், அதுக்கும் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ண போகிறேன்னு தெரில, பார்ப்போம். வந்த உடனே நான் உங்களுக்கு வந்து நான் எப்படி பண்ணுறேனோ ஸோ அதையும் வீடியோ எடுத்து போடுறேன், மறக்காமல் பாருங்கள். யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க, ஸோ நீங்கள் ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். டைப் சி கிடையாது, ஃபஸ்ட்டு அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம மொபைல் சார்ஜரை வச்சு யூஸ் பண்ண முடியாது. நார்மலாக நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு சிஸ்டத்துலேயோ இல்லை வந்து நீங்கள் வந்து லேப்டாப்லேயோ தான் யூஸ் பண்ண முடியும் கனெக்ட் பண்ணி. அவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணி சார்ஜ் ஒரு 1 ஹவர் போடுங்க. ஸோ அதுவே ரொம்ப நாளைக்கு வரும். ஓகே கேஸ், இதோட ரிவ்யூ வந்து இன்னும் போக நான் வந்து vlogல சொல்கிறேன், ஓகேவா. ஓகே கேஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் கேஸ்.